ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலத்தில் கரீம்நகர் பகுதியை சேர்ந்த சுரேஷ் மற்றும் மோனிகா அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்த இவர்கள் இப்போ 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி சுரேஷ் இறந்து போகிறாரு. எப்படி சித்தரிக்கப்படுறாரு அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க 2 பேரும் இன்டிமேட்டாக இருக்கும்போது இறந்து போனதாக அவங்க மாமியார்கிட்ட மௌனிகா சொல்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி இவர் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுக்குறாங்க. உடனே போலீஸ் சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இதை கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி இவரோட மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன். இந்த இதை ஃபுல் வீடியோவாக பார்க்கணுன்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.